ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சீமென்ஸ் டிஷ்வாஷரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த டிஷ்வாஷரை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், இதில் எப்படி பாத்திரங்களை லோட் பண்ணலாம், அதுக்கப்புறம் என்னென்ன லிக்விட்ஸ் யூஸ் பண்ணணும், இது வந்து நமக்கு எப்படியெல்லாம் யூஸ் ஆகுது, இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிஷ்வாஷரில் நான் சீமென்ஸ் பிராண்டை வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து சீமென்ஸ் பிராண்ட் வந்து நான் நிறைய செக் பண்ணதில் சீமென்ஸ் பிராண்ட் வந்து நல்ல ரிவ்யூஸ் இருக்குது. அதனால் டிஷ்வாஷரில் வந்து சீமென்ஸ் பிராண்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால் நாங்கள் சீமென்ஸ் பிராண்டை வாங்கியிருந்தோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா iQ500 சொல்லிட்டு. டிஷ்வாஷர் வந்து கட்டாயமாக எல்லார் வீட்லேயும் இருந்தால் அது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலையும் அப்புறம் டைமையும் வந்து ரொம்பவே சேவ் பண்ணுது. எப்படி நம்ம வாஷிங் மிஷின் இருந்தால் நம்ம வீட்டில் வந்து நமக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே மாதிரி தான் டிஷ்வாஷரும் எல்லார் வீட்லேயும் இருந்ததுன்னா அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஷ்வாஷரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்ல முடியாது. அந்தந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி டிஷ்வாஷரும் இப்போதைக்கு வந்து இருக்குது. ஹை பட்ஜெட்லேயும் இருக்குது, மிடில்லையும் இருக்குது, லோ பட்ஜெட்லேயும் இருக்குது. பட்ஜெட் வந்து நமக்கு கம்ஃபர்டபுளோ அந்த டைப்புக்கு வந்து நம்ம வாங்கலாம். இந்த சீமென்ஸ் டிஷ்வாஷரில் பார்த்தீங்கன்னா ஆனுவல் வாட்டர் கன்சம்ஷன் சொல்லிட்டு பர் இயருக்கு எவ்வளோ லிட்டர் வந்து யூஸ் ஆகுன்றதை போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆனுவல் எனர்ஜி கன்சம்ஷனும் ஒரு இயருக்கு எவ்வளோ வந்து எனர்ஜி இங்கே யூஸ் ஆகுதுன்றதை போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. எதனால் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் எஃபிஷியன்சி, அதுக்காக 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து இந்த சீமென்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு QR கோடு கொடுத்துருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டிஷ்வாஷரை வந்து மொபைல் மூலமாகவே ஆப்ரேட் பண்ணலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோம் கனெக்ட்ன்ற ஆப்பை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு இந்த டிஷ்வாஷரோட அப்ளிகேஷன்ஸ் வந்து நம்மளோட மொபைலில் வந்துடும். இதனால் நமக்கு என்ன யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த டிஷ்வாஷரை வந்து நம்ம இந்த பிளேஸில் இருந்தோ, இப்போ சப்போஸ் பெட்ரூமில் இருந்தோ இல்லை ஹாலில் இருந்தோ நம்மளால் வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த மொபைல் ஆப் வந்து நமக்கு எங்கெல்லாம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சப்போஸ் வந்து நம்ம ஃபுல்லாக லோட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே பவுடர்ஸ்லாம் போட்டு செட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டோம். ஏதோ ஒரு நம்ம வந்து வெளியில் போகணும்னு நினைக்கும் பொழுது ஆன் பண்ணாமல் மறந்து நம்ம கிளம்பி போயிடுவோம் அவசரத்தில். ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன் பண்ணிங்களா இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபோன்லேயே வந்து நம்ம ஆனும் பண்ணி விட்டுக்கலாம். சப்போஸ் நம்ம ஆன் பண்ணலைன்னா நம்ம அங்கேருந்தே செட்டிங்ஸை வந்து நமக்கு என்ன செட்டிங்ஸ் வேணுமோ அந்த மொபைல் ஆப் வழியாகவே நம்ம ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து எண்டிங்கும் வந்து முடிஞ்சிடுச்சு, நம்மளோட டிஷ்வாஷர் முடிஞ்சிடுச்சான்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி வந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நமக்கு மொபைல்லையே வந்து முடிஞ்சிடுச்சுன்ற நோட்டிஃபிகேஷனும் வந்துடும். அதே மாதிரி லிக்விட்ஸ் ஏதாவது கம்மியாக இருந்தாலும் நமக்கு அந்த நோட்டிஃபிகேஷனும் நமக்கு கிடச்சிடும். ஸோ இதனால் வந்து நமக்கு யூஸ்ஃபுல் தான், ரொம்பவே யூஸ்ஃபுல் நான் நினைக்கிறேன். இந்த ஃபோனில் இருக்கிறதுனால நம்ம வந்து கிச்சனுக்கு தான் வந்து அடிக்கடி செக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அதனால் அந்த மொபைல் ஆப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சீமென்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் வந்து சீமென்ஸ் iQ500ன்ற டிஷ்வாஷர் மாடல் தான் வாங்கினேன். சீரியல் நம்பர் இங்கே இருக்குது. இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் வருது. நம்ம வந்து ஷாப்பில் போயிட்டு அவங்க சேல்ஸ்மேன் கிட்ட நம்ம கேட்டு அதுக்கேற்ற வந்து நமக்கோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஹை ரேஞ்ச்லேயும் இருக்குது, லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, மிடல்லையும் இருக்குது. ஸோ நமக்கு எந்த இது தேவையோ அந்த இதுவை வந்து நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த டிஷ்வாஷரில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பட்டன்ஸ் கிடையாது, இது டச் ஸ்க்ரீன் தான். ஸோ அதனால் வந்து இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதில் ஒரு இது கூட வந்து நமக்கு பட்டன் சிஸ்டம் கிடையாது. ஸோ டச் ஸ்க்ரீன் தான். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் பட்டன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆஃப் பட்டன் தான் இது. இதை வந்து நம்ம ரீசெட் பட்டனும் யூஸ் பண்ணலாம். இப்போ சப்போஸ் ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது நம்ம தப்பாக செலக்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபங்க்ஷன்ஸ் நமக்கு வந்து அந்த இது தேவையில்லை, நம்ம அப்படியே ஸ்டார்ட் கொடுக்க முடியாது, நம்ம அப்படியேவும் மாற்ற முடியாது. ஸோ நம்ம இதை வந்து திருப்பி ரீசெட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து நமக்கு தேவையான இதுவை வந்து நம்ம செலக்ட் பண்ண முடியும். இது ஃபர்ஸ்ட் செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வரும். ஆட்டோவாக நம்ம ஸ்டார்ட்னு கொடுத்தாலே எக்கோன்ற இது தான் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும். நமக்கு வந்து எது வேணுமோ நம்ம செலக்ட் பண்ணணும். எக்கோன்றது நார்மல் தான், ஆட்டோ ஆல்சோ நார்மல். நான் எப்போவுமே ஆட்டோ தான் செலக்ட் பண்ணுறது. ஆட்டோவை ப்ரெஸ் பண்ணோன்னா இந்த ஆட்டோ என்ற இடத்துல வந்து நமக்கு இந்த லைட் காமிக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய பெரிய பாத்திரம், நம்ம அதாவது டபரா மாதிரி இருக்கிற நான்ஸ்டிக்ஸ் ஏதாவது பெருசாக இருந்ததுன்னா கடாய் அந்த மாதிரி பாத்திரம்லாம் போட்டோம்னா இந்த 70 டிகிரியை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து 1 ஹவர், அதாவது நமக்கு வந்து அந்த அளவுக்கு பாத்திரம்லாம் அழுக்கு இல்லை, கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, ரொம்ப அழுக்கானது கிடையாதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த 1 ஹவர் வந்து இது ஜஸ்ட் 1 ஹவருக்கு தான். இதை வந்து நம்ம இதை செட் பண்ணோன்னா நமக்கு இது கரெக்டாக இருக்கும்.
இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 45 டிகிரி அண்ட் 40 டிகிரியில் ஒரு இது இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் சிம்பிளே இருக்கும். ஏன்னா இந்த இது வந்து டெம்பரேச்சர் நம்ம செலக்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷருக்கு கிளாஸஸ் வந்து வீரல் விடாமல் சேஃபாக இருக்கும். ஸோ மற்ற ஏதாவது செலக்ட் பண்ணோன்னா அது ஹை டெம்பரேச்சர் அப்புறம் வந்து டிஷ்வாஷரில் ரன் ஆகும்பொழுது அது ஃபோர்ஸாக வர வாட்டர்னால சம்டைம்ஸ் வீரல் விட வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த டைமில் நம்ம இந்த ஆப்ஷன்ஸை வந்து கிளாஸஸ் வைக்கும் பொழுது செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட் மோட். அதாவது என்னென்னா ஆல்ரெடி வந்து இதில் டிஷ்வாஷரில் ரொம்ப அதிகமாக சவுண்ட் வராது, அந்த சவுண்டும் தேவையில்லை அப்படின்னு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்ஷனை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி ஒரு டைமும் வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து செலக்ட் பண்ண முடியாது இல்லைங்களா. அதனால் நம்ம இந்த ஃபேவரட்டில் நம்ம வந்து போட்டு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வந்து டேரெக்டாக நம்ம இந்த ஃபேவரட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளேஸ் தான் நமக்கு வந்து டைமு எல்லாமே டிஸ்பிளே ஆகும். மிஷின் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து டைம் வந்து எவ்வளோ ஹவர்ஸ் ஆகுதுன்றதை இங்கே தான் ஷோ ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே ஒரு லைன்ஸும் காமிக்கும். மிஷின் வந்து ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்து நமக்கு எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றத காமிக்கும். ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ வாஷ் பண்ணோம், அதுக்கப்புறம் டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் ரின்ஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் ட்ரை பண்ணோம். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நமக்கு இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். இந்த இடத்துல வந்து நமக்கு மிஷினுக்கு தேவையான லிக்விட்ஸ் வந்து காலி ஆயிடுச்சுனாலும் இண்டிகேஷன் காமிக்கும். இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைமர். இது இங்கே பார்த்தீங்கன்னா இது ரிமோட். இதுதான் வந்து நம்ம மொபைலில் வந்து அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம்னா ரிமோட் மூலியமாக நம்மளால் வந்து இந்த டிஷ்வாஷரை ஆப்ரேட் பண்ண முடியும். ஓப்பன் ட்ரையரு இந்த இது வந்து நம்ம செலக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எண்ட் ஆஃப் த இதுவில் வந்து இந்த டிஷ்வாஷர் எண்ட் ஆகும்பொழுது லாஸ்ட் 2 மினிட்ஸ் வந்து ஓப்பன் ட்ரையரில் இதுவாகும், ட்ரை ஆகும். ஓப்பன் ஆகி அதுக்கப்புறம் நமக்கு ட்ரை ஆகும் 2 மினிட்ஸ். இது வந்து ஆஃப் லோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷரில் பாத்திரம் வந்து ஃபுல்லாக போடாமல் உள்ள நம்ம வந்து ஒரு பாதி தான் நம்ம கிட்ட பாத்திரம் கொஞ்சம் தான் இருக்குது, எனக்கு பாதி லோடு போட்டால் போதும் அப்படின்னு பண்ணிங்கன்னா அதை செலக்ட் பண்ணும் பொழுது அந்த பாதி லோடாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து இந்த ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்ணோம். இது வந்து ஹைஜீனிக், அதாவது கிட்ஸோட குழந்தைங்களோட பாட்டில்ஸ் அந்த மாதிரி ஏதாவது நம்ம க்ளீன் பண்ணும் பொழுது இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இது ஹைஜீனிக் சிம்பிள். இது பார்த்தீங்கன்னா செட்டப் டைம் வந்து இப்போ ஜாஸ்தியாக இருக்குது இல்லைங்களா. இப்போ 2 ஹவர்ஸ் இருக்குது, எனக்கு 2 ஹவர்ஸ் வேணாம், அதை விட கம்மியாக வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த செட்டப் 3 செகண்ட்ஸ் பண்ணணும். இது மிஷின் கேர் பார்த்தீங்கன்னா மிஷின் கேர் வந்து இது எம்டி லோடிங் தான். இந்த மிஷின் கேரை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அதாவது நம்மளோட இந்த டிஷ்வாஷரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு நம்ம க்ளீன் பண்ணணும். நம்ம மிஷினை ஆன் பண்ணிவிட்டு இந்த மிஷின் கேரை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட் எம்டியாக வந்து இந்த மிஷினை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த இதுவு மிஷின் கேர்ன்ற பட்டனு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபைனலாக நம்ம ஸ்டார்ட்னு கொடுத்துடணும். டிஷ்வாஷர் ஆன் பண்ணோன்னா நமக்கு வந்து ஸ்டாண்டர்டாக இந்த ஈக்குவலில் தான் வந்து இந்த லைட் வந்து சிம்பிள் காமிச்சிட்ருக்கோம். நான் வந்து ஆட்டோ மேக்ஸிமம் செலக்ட் பண்ணுறது, ஆட்டோ செலக்ட் பண்ணிவிடுவேன். ஆட்டோ செலக்ட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் அண்ட் 15 மினிட்ஸ் ஆகுது. ஓகேங்களா, இந்த டிஸ்பிளேல பார்த்தீங்களா. நான் நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவேன்னா 2 ஹவர்ஸ் 15 மினிட்ஸ் வேண்டாம். ஸோ அதனால் வந்து செட்டிங்ஸ் இந்த டைமர் இருக்குது இல்லைங்களா, செட்டப் 3 செகண்ட்ஸ், இதை வந்து கிளிக் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன் 1 hour 40 மினிட்ஸ் ஆகிடும். ஸோ எனக்கு இந்த 1 hour 40 மினிட்ஸே போதும் டெய்லியும் அப்படின்ற மாதிரி நான் இதை செலக்ட் பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ட்ரையர் கொடுப்பேன். ஏன்னா எனக்கு ஓப்பன் ஆகி கொஞ்சம் ட்ரை ஆகணும் அப்படின்றதுக்காக ஓப்பன் ட்ரை அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுவேன். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்பொழுது நமக்கு 2 hours 5 minutes செலக்ட் ஆகிடும். ஸோ தென் நம்ம ஸ்டார்ட்னு கொடுத்தோன்னா மிஷின் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ நம்ம டிஷ்வாஷர் ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே 2 பாக்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு இது நான் ஓப்பன் பண்ணது வந்து ரின்ஸ் எய்டுன்னு சொல்லிட்டு, இது வந்து ஷைனிங்காக இருக்கிறதுக்காக இப்போ வெசல்ஸ்லாம் இப்போ பாத்திரம்லாம் போட்டிருந்தோன்னா ஒரு ஷைனிங் அப்பியரன்ஸ் கொடுக்கும் எண்ட் ஆஃப் த இதில். இதுவும் நம்ம கட்டாயமாக யூஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த லிக்விடை வந்து இந்த இடத்துல ஊற்றணும் நம்ம, அது ரின்ஸ் எய்டுன்னு நேம். அது இந்த லிக்விட் வந்து நம்ம வந்து டெய்லி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு 15 days அது 20 days அந்த மாதிரி வந்து நம்ம ஊற்றலாம். அப்போ தான் ஃபில் பண்ணணும். அங்கே வந்து இண்டிகேஷன் காமிக்கும், இல்லைன்னும் பொழுது ஃபில் பண்ணால் போதும். இது நம்ம இந்த பாக்ஸை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணணும். ஸோ அது வரையும் ஃபில் ஆகிற வரையும் நம்ம ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். அந்த குழியாக இருந்த அந்த இது வரையும் நம்ம அந்த லிக்விடை ஊற்றியாச்சு, ஃபில் ஆகிடுச்சு. இப்போ வந்து அதோட மூடியை வந்து லாக் பண்ணிடலாம். நம்ம ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணோன்னா அது லாக் ஆகிடும். இந்த இடத்துல தான் நம்ம வந்து பாத்திரம் கழுவத்துக்கு தேவையான பவுடரை இங்கே தான் நம்ம போடுவோம். ஸோ டெய்லி நம்ம பாத்திரத்தை ஃபில் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸில் தான் நம்ம டெய்லி போட வேண்டியதாக இருக்கும். நம்ம இப்போ பவுடர் போட்டுட்டு மேலே இருக்கிற அந்த மூடியை வந்து கீழே டவுனில் ப்ரெஸ் பண்ணோன்னா அது வந்து லாக் ஆகிடும். நம்ம ஓப்பன் பண்ணணுன்னா பக்கத்தில் இருக்க அந்த நாபை கிளிக் பண்ணோன்னா அது ஓப்பன் ஆகிடும் பாக்ஸு.
பவுடராகவும் இருக்குது, லிக்விடாகவும் இருக்குது, அண்டு டேப்லெட்டாகவும் இருக்குது இந்த நம்ம பாத்திரம் கழுவத்துக்கு. ஆனால் நான் வந்து பவுடராக தான் யூஸ் பண்ணுறது. இது வந்து நமக்கு கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும், ரொம்ப நாளும் வரும். அதனால் நான் பவுடர் பேஸே வாங்கிடுறது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லாக் மாதிரி இருக்கும். நம்ம எதுலேயும் மாற்றணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு ஓப்பன் பண்ணிட்டோன்னா சின்ன ஓப்பனாக வச்சு அப்படியே வந்து நம்ம அந்த பாக்ஸோட ஓப்பனில் நமக்கு எவ்வளோ தேவையோ, அதாவது இதில் வந்து 15, 25 எம்எல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பவுடர் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு கோடு அந்த உள்ளே இருக்கிற இன்னர் ஃபஸ்ட்டு டு இந்த செகண்ட் கோடு வர பாதியில் தான் போடுவேன் நான். ஏன்னா அந்தளவுக்கு இருந்தாலே நமக்கு போதும். ஃபுல் லோடுமே வந்து நல்லாவே க்ளீன் ஆகிடும். ரொம்ப ஃபில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது பவுடர்னால். இதே இப்போ டேப்லெட் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தோன்னா அது நமக்கு வந்து வேஸ்ட்டு தான் ஆகும். ஏன்னா சப்போஸ் நம்ம வந்து பாத்திரம் வந்து கம்மியாக இருக்கும், இல்லைனா வந்து அழுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக இருக்கிற பாத்திரத்துக்கெலாம் வந்து ஒரு டேப்லெட் ஃபுல்லாக போட்டிங்கன்னா அது நமக்கு வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்காது. நமக்கு பவுடர் பெட்டர். நம்ம பவுடரே வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். லிக்விடும் இருக்குது, லிக்விட் வேணுனாலும் நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். பட் வந்து பவுடர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. இப்போ பவுடர் போட்டாச்சு. மேலே இருக்க அந்த பாக்ஸ் வந்து நம்ம மூடிட வேண்டியது தான். கீழே டவுனில் ப்ரெஸ் பண்ணோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து மிஷினை நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா சால்ட்டு. இந்த டிஷ்வாஷருக்கு வந்து இந்த சால்ட் வந்து கட்டாயமாக நம்ம யூஸ் பண்ணியே ஆகணும். இது வந்து மந்த்லி ஒன்ஸு, அது டிபெண்ட்ஸு நம்ம எவ்வளோ வந்து நம்ம ஒரு நாளைக்கு டிஷ்வாஷரை யூஸ் பண்ணுறோமோ, ஒரு டைமோ இல்லை 2 டைம்ஸோ இல்லை 3 டைம்ஸோ, அது யூசேஜை பொறுத்து இந்த லிக்விட்ஸை வந்து நம்ம ரீஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த சால்ட் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் கிட்டேக்கு வரும் நமக்கு. அட்லீஸ்ட் ஒரு 15 டேஸ் ஆச்சு நமக்கு வரும். அப்படி சப்போஸ் நீங்கள் டிஷ்வாஷர் வந்து 2 டைம்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 15 டேஸ் ஆர் 20 டேஸ்க்கு மேலே நம்ம வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ராக் சால்ட் மாதிரி இருக்கும். இப்போ இந்த டிஷ்வாஷரில் கீழே இருக்கிற இந்த லாஸ்ட் ரேக்கை நம்ம வந்து ரோல் பண்ணோன்னா வெளியில் வந்துடும். இந்த இடத்துல தான் இந்த சால்ட் வந்து ஃபில் பண்ண வேண்டிய பிளேஸ் அது. இங்கே பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது பாருங்கள், இந்த ஏரோமார்க் சிம்பிளும் இருக்குது. இந்த ஏரோமார்க் சிம்பிள் எதனால் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு வந்து அந்த சால்ட்டு ஃபில் பண்ண வேண்டிய பிளேஸ்ன்றதுனால இந்த சிம்பிள் தான் வந்து நமக்கு அந்த டிஸ்பிளே ஸ்க்ரீன்லேயும் நமக்கு காமிக்கும். சப்போஸ் சால்ட் வந்து காலி ஆகிடுச்சு, இண்டிகேஷன் வந்து ரெட் கலரில் அந்த சிம்பிள் காமிக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம அங்கே ஃபில் பண்ணணுன்ட்டு. இந்த மூடியை இப்போ வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃபனல் நமக்கு இது கூடவே டிஷ்வாஷர் கூடவே கொடுத்துருப்பாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சால்ட் வந்து ஃபில் பண்ணும் பொழுது இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து இந்த ஃபனலை வச்சுட்டு நம்ம சால்ட்டை போட்டோம்னா நமக்கு வெளியிலலாம் ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ அதனால் வந்து இந்த ஃபனல் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இது ஃபுல்லாக வந்து அந்த தண்ணி வெளியில் வர வரையும் அந்த இது வந்து ஃபில் பண்ணணும். அந்தளவு ஃபில் ஆனது நம்ம பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த ஃபனலை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா டைட் பண்ணிடணும். அந்த லிட்டை வச்சு நல்லா டைட் பண்ணிடணும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க் டைரக்ஷனில் நல்லா டைட்டாக இருக்கான்றது நம்ம ஒரு வாட்டி ஃபைனலாக செக் பண்ணிடணும். இப்போ டிஷ்வாஷரில் பார்த்தீங்கன்னா 3 ரோஸ் இருக்குது. இங்கே கீழே ரோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. நமக்கு வந்து இங்கே கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், ஹைட்டும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம பெரிய பாத்திரம்லாம் இங்கே வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து இதை ஃபோல்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாத்திரம் பெருசு வைக்கிறதா இருந்தால் இதை நம்ம வந்து இதை மடக்கி வச்சிடலாம். அப்படி இல்லை நம்ம ஏதாவது பிளேட்ஸை வந்து நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு பிளேட்ஸை வந்து இந்த கேப்பில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 2 இது இருக்குது. இந்த இடத்துல நம்ம பாதி பாதியாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா முழுசாக கொடுக்காம ஜஸ்ட் நம்ம பாதி பிளேட்ஸ் இருந்தால் கூட இந்த இடத்துல மீதி ஏதாவது சின்ன சின்ன கிண்ணம் மாதிரி கூட நம்ம இங்கே வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இது 2 பார்ட்டிஷனாக இந்த இது ஓப்பனிங் ஃபோல்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே கூட ஃபோல்ட் பண்ணிட்டு கூட பெரிய பாத்திரம் கூட வச்சுக்கலாம். இங்கே பிளேட்ஸ் வைக்காம சப்போஸ் நம்ம பெரிய பாத்திரம் மட்டும் யூஸ் பண்ணோம்னா அந்த இதுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இங்கே செகண்ட் ரோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சின்ன சின்ன கப்பு, பீங்கான் கிண்ணம், அப்புறம் வந்து காஃபி டம்ளர்ஸ், காஃபி கப்பு அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். அப்புறம் கிளாஸஸ் வந்து வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி இந்த ஸ்டாண்டும் நமக்கு இங்கேயும் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இல்லைனா நம்ம எப்போ தேவையோ நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம், இல்லைனா மடக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் அதே மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நமக்கு வந்து இதை மடக்க முடியாது. இது வந்து ஸ்டாண்டர்ட் தான், இது பர்மனெண்ட். இதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த இடத்துல நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு கிண்ணமோ இல்லை எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம இந்த இடத்துல என்ன யூஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பூன்ஸ் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி இருக்குது. அப்படியே ஸ்பூன்ஸ் வைக்காமல் வெறும் கப் மட்டும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிடலாம். அப்படி இல்லை நான் ஸ்பூன்ஸ் வைக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஸ்பூன்ஸும் வைக்கலாம். இதுதான் மேலே இருக்கிற ரேக்கு. இது பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம சின்ன சின்ன ஸ்பூன்ஸு, அப்புறம் நைஃபு, ஃபோக்கு, அப்புறம் கரண்டிங்க அந்த மாதிரிலாம் வந்து இந்த இடத்துல வச்சுக்கலாம். இப்போ டிஷ்வாஷரில் வந்து 3 ரேக் இருக்குது. இதுதான் கீழே இருக்க ரேக்கு. இங்கே வந்து பிளேட்ஸு, பெரிய பாத்திரம் அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து மேக்ஸிமம் சில்வர் பிளேட்ஸை வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து அந்த பிளேட்ஸை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப க்ளோஸாக வைக்க வேணாம். ஒரு ஸ்பேஸ் விட்டு விட்டு வச்சோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சின்ன பிளேட்ஸாக இருந்ததுன்னா அந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து நம்ம சின்ன பிளேட்ஸும் வைக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கீழே பெரிய பாத்திரம் அண்ட் பிளேட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறதுக்காக. நம்ம அந்த இது வந்து டிஷ்வாஷர் எப்போவுமே ஃபில் பண்ணும் பொழுது நமக்கு எந்தெந்த பாத்திரம் வந்து வைக்க முடியுமோ அதெல்லாம் நம்ம காம்பேக்டாக அரேஞ்ச் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து இதுவாக இருக்கும். இது செகண்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சின்ன சின்ன கப்ஸு, கிளாஸ் வெசல்ஸு, அதுக்கப்புறம் காஃபி கப்பு அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். மேலே ரேக்கில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் ஸ்பூன்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஸ்பூன்ஸு, கரண்டி எல்லாத்தையும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து பர்ஃபெக்டாக அரேஞ்ச் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து பாத்திரம் ரொம்பவே நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அதேமாதிரி நம்ம பாத்திரம்லாம் வைக்கும் பொழுது நல்லா கவுத்தா மாதிரி தான் வைக்கணும். நிமிர்த்து வைக்கக்கூடாது. வச்சோன்னா ஏன்னா தண்ணி வரும். அந்த தண்ணிலாம் வந்து அந்த கப்புலெல்லாம் ஃபில் ஆகிடும். ஸோ அது வாஷ் ஆகாது. அந்த ஃபில் பண்ணி அப்படியே வந்து கப்பு நம்ம ஃபைனலாக இருக்கும்பொழுது அந்த கப்பு ஃபுல்லாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சின்ன சின்ன பாத்திரங்கள், அப்புறம் கப்பு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு சில அரேஞ்ச்மெண்ட்ஸை அப்படி அப்படியே காமிக்கிறேன். இது வந்து வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வச்சது எல்லாமே. டம்ளரு, சின்ன கப்பு, நம்ம ரொம்ப வந்து ஓவர் டம்ப் பண்ண வேண்டாம். மேக்ஸிமம் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த கீழே ரேக்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வாட்டி வைக்கும் பொழுது பிளேட்ஸே வைக்கவே இல்லை. பெரிய பாத்திரம் மட்டுமே வச்சுருக்கேன். நமக்கு அந்த பிளேட்ஸ் வைக்கிற பார்ட்டை வந்து நம்ம வந்து ஃபோல்டு பண்ணியும் வச்சுக்கலாம். நமக்கு எப்போ தேவையோ அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து அதை ஃபோல்ட் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி நம்ம பெரிய பாத்திரம் எல்லாத்தையும் கூட கீழே வச்சிடலாம். இப்போ நான் பாத்திரம்லாம் வச்சுட்டு டிஷ்வாஷர் பவுடரையும் போட்டுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா 4.35 தான் வருது டைரெக்ட் ஆட்டோவாக. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஆட்டோவை நான் ப்ரெஸ் பண்ணிடுறேன். இப்போ வந்து 2 hours 15 minutes காமிக்குது. நெக்ஸ்ட் வந்து அந்த டைம் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுறேன். ரெடியூஸ் பண்ணும்பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னா 1 hour 40 minutes காமிக்குது ரெடியூஸ் பண்ணும் பொழுது. அதுக்கப்புறம் ஓப்பன் ட்ரையர் யூஸ் பண்ணுறேன். ஓப்பன் ஆகி ட்ரை பண்ணுறதுக்கு அது வந்து என்ன ஆகுதுன்னா 2 hours and 5 minutes ஆகுது. ஓவராலாக வந்து நம்ம இந்த மிஷின் ரன் பண்ணி முடிக்கிறதுக்கு 2 hours 5 minutes ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் கொடுத்ததுமே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ப்ரீ வாஷ் ஆகும். ஆக்சுவலாக இந்த டிஷ்வாஷரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சோப் வாஷு, அதுக்கப்புறம் ரின்ஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் ட்ரை பண்ணோம். ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக வந்து 3 minutes இருக்கும் பொழுது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ஒன்று ஒன்றா கம்ப்ளீட் ஆனதும் நமக்கு அந்த டிஸ்பிளேயில் காமிச்சிட்டே இருக்கும் அந்த ப்ளூ கலர் லைன்ஸு. இப்போ வந்து 3 minutes இருக்குது. இப்போ ஓப்பன் ட்ரைக்காக உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கிறேன். இப்போ மிஷின் ஓப்பன் ஆகிடுச்சு ஓப்பன் ட்ரையருக்காக. லாஸ்ட்டு 2 minutes பார்த்திங்கன்னா ஓப்பன் ட்ரையர் ஆகும். 2 minutesக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா டிஷ்வாஷர் வந்து ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரம்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிட்டு இருக்கும். இப்போ இந்த கிண்ணம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் வாட்டர் கூட இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. பீங்கான் கப்ஸு எல்லாமே வந்து சூப்பராக ட்ரை ஆகிடும். நல்லாவே இருக்கும் நமக்கு. இப்போ வந்து நம்ம எந்தெந்த பிளேஸில் நம்மளோட திங்ஸை வைக்கணுமோ அந்தந்த பிளேஸில் எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக்லாம் கூட நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி கொடுத்துரும். ரொம்ப தக்கையாக இருக்க பிளாஸ்டிக்லாம் வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா நடுவுலே வந்து அது வந்து திரும்பிக்கும். ஆக்சுவலாக நம்ம கவுத்து வச்சா கூட நடுவுலே அது திரும்பிக்கும். அதனால் நல்ல திக்கான பிளாஸ்டிக்ஸு, கப்ஸு அந்த மாதிரி வச்சாலே ஓகேவாக இருக்கும். இப்போ பாருங்கள் டம்ளர்லாம் எவ்வளோ சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சுன்ட்டு. காஃபி ஃபில்டர் கூட வந்து நல்லா நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. அதை கூட நம்ம வைக்கலாம் இதில்.
இப்போ வந்து நான் இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சால்ட்டு அண்ட் அந்த ரின்ஸ் எய்டு வந்து நமக்கு காலியானது இந்த டிஸ்பிளே மோடில் காமிக்குது பாருங்கள். ரெட் கலர் சிம்பிள் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி ரெட் கலர் சிம்பிள் இருந்ததுன்னா நம்ம வந்து அந்த இடத்துல போய் ஃபில் பண்ணணும். சால்ட்டும் ஃபில் பண்ணணும், ரின்ஸ் எய்டும் ஃபில் பண்ணணும். நம்ம இந்த டிஷ்வாஷரில் பார்த்தீங்கன்னா சால்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு போர்ஷனில் இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். இந்த இடத்துல வந்து இந்த ஆரோ மார்க்கு நேராக இருக்கும். இதை நம்ம வந்து ஆப்போசிட்டில் ரொட்டேட் பண்ணோன்னா இது வந்து வெளியில் எடுத்துடலாம். நம்ம இந்த இடத்துல வந்து அழுக்கு கொஞ்சம் படிஞ்சிருக்கும். நம்ம பாத்திரம் கழுவுறோம் இல்லைங்களா, அந்த அழுக்கெலாம் வந்து இந்த சைடு தான் உள்ளே போகும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி அழுக்கு வந்து அதில் படிஞ்சிருக்கு. இதை வெளியில் எடுத்து நம்ம ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிடணும். இதை ஜஸ்ட்டு நம்ம இந்த சைட்லாம் இப்படி திருப்பணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இது வந்து ஒன்று ஒன்றா பார்ட்டாக வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம வாட்டரில் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அழுக்குங்க வந்து இங்கே ஒட்டிகிட்டு இருக்குது. ஸோ ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணாலே போதும். நம்ம நல்லா ஃபாஸ்ட்டு ரன்னிங் வாட்டரில் நல்லா கையை வச்சு வாஷ் பண்ணி ரொட்டேட் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி பாத்திரத்தை வந்து நம்ம ஓரளவுக்கு ரின்ஸ் பண்ணி அந்த கருவேப்பிலை அந்த மாதிரி ஏதாவது டஸ்ட்டுலாம் பிளேட்ஸில் இருந்ததுன்னா அதெல்லாம் இல்லாமல் போட்டோன்னா நமக்கு வந்து அந்த இடத்துல போயிட்டு இந்த டஸ்ட்லாம் போயிட்டு சேராது. ஸோ அதனால் நமக்கு வந்து மிஷினும் வந்து சேஃபாக இருக்கும். நம்ம எப்பவுமே பிளேட் போடும்பொழுது ஓரளவுக்கு அந்த பிளேட்டில் வந்து எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாத அளவுக்கு நீங்கள் வந்து பாத்திரத்தெலாம் டிஷ்வாஷரில் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. நமக்கு இந்த இடத்துல போய் அழுக்கெலாம் சேராது. இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் இருக்கும். நம்ம நல்லா வந்து அதை ஃபிங்கர்லேயோ இல்லை ஏதாவது ப்ரஷ் எம்டி ப்ரஷ் ஏதாவது இருந்தால் கூட அதை வச்சு வாஷ் பண்ணிடலாம். எனக்கு அந்தளவுக்கு அழுக்கு இல்லைன்றதுனால நான் ஜஸ்ட்டு கையிலேயே வந்து வாஷ் பண்ணிவிட்டு வச்சிடுறேன். நம்ம ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணாலே போதும். இதில் எதுவுமே சோப்புலாம் போடணுன்னு கூட அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ வந்து இது அதோட ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போட்டு வச்சிடலாம். அதுலேயே இதை நம்ம ஜஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரொட்டேட் பண்ணாலே ரொட்டேட் ஆகிடும், டைட் ஆகிடும். இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம அந்த கேப்பில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். இது கரெக்டாக உட்காந்துருக்கான்னு நம்ம செக் பண்ணி தான் வைக்கணும். நம்ம அது பார்த்திங்கன்னா அந்த கார்னர்லாம் ஃபிக்ஸ் ஆகணும். ஸோ இந்த 4 பிளேட்ஸோட கார்னர்லேயும் ஃபிக்ஸ் ஆகிருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த ஆரோவை வந்து அந்த ஆரோக்கும் லாக் ஆகிற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா ஆரோ டு ஆரோ வந்து ஃபேஸ் பண்ணால் தான் அது லாக் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு நம்ம ஜஸ்ட்டு தூக்கி பாருங்கள், அது ஓப்பனில் இல்லை, அவ்வளோதான். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 months ஒன்ஸ் வந்து இந்த மிஷினை வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கு வந்து இவங்களே வந்து இந்த ஃபினிஷ் பிராண்டு தான் நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ஃபினிஷ் பிராண்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த ஃபினிஷ் பிராண்ட்லேயே வந்து இந்த மிஷினை க்ளீன் பண்ணுற டிட்டர்ஜெண்ட்டும் இருக்குது. இது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த மேலே இருக்க ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மிடில் ரேக் இருக்குது இல்லைங்களா, மிடில் ரேக்கில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த கவுத்தா மாதிரி வைக்கணும். அதாவது அந்த மூடி சைடு வந்து கீழே வரணும். அந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்க மாதிரி இருக்கும் லைட்டாக அந்த இதுவு. அது வந்து ரன்னிங் வாட்டரில் இந்த லிக்விட் வந்து உள்ளே போய் மிஷின் நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி இதை வந்து நம்ம உள்ளே தள்ளி விட்டுட்டு மிஷினை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம டிட்டர்ஜென்ட் எதுவுமே போட தேவையில்லை. மிஷினை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆன் பண்ணிடலாம். மிஷினை கொடுத்துட்டு மிஷின் கேர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து டைம் காமிக்கும் 2 hours 15 minutes வந்து எம்டி மிஷின் வந்து ரன் ஆகும். அந்த லிக்விட் உள்ளே வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து நமக்கு வந்து மிஷினை வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஸோ நம்ம மிஷின் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மிஷின் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள். நமக்கு அந்த ஹேரோவும் அந்த டாட்டும் லைன்ஸ் வந்து காமிக்குது. இப்போ ஆஃப் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லிக்விட் பாருங்கள், இந்த பாக்ஸில் வந்து எம்டியாக இருக்குது. இதில் ஒன்றுமே இல்லை. இந்த மூடியாண்ட ஒரு சின்ன இது மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த ஹோல் வழியாக தான் எல்லா லிக்விடுமே போயிட்டு மிஷினும் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பிளேஸும் வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இது மாதிரி நம்ம வந்து எப்போவுமே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மிஷினும் லாங் ரன்னுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த இடத்துல அந்த சம்டைம்ஸ் வந்து நம்ம ரின்ஸ் சைடோட சிம்பிளும் காமிக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் வெறும் அந்த ரின்ஸ் சைடு மட்டும் ஒரு 10 days or 15 days நம்ம யூசேஜை பொறுத்து அந்த லிக்விடும் காலி ஆகிடும். டெய்லி நம்ம ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த சிம்பிள் இண்டிகேட் காமிக்கும் பொழுது ஃபில் பண்ணால் போதும் நமக்கு. இது ஜஸ்ட் நான் உங்களுக்கு தனியாக வந்து தெரியணுன்றதுக்காக உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன்.
சீமென்ஸ் டிஷ்வாஷர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக இப்போ வந்து லாக்டவுன் பீரியடில் பாத்திரம் தான் எனக்கு வந்து அதிகமாகவே சேரும். இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம டிஷ்வாஷரை வந்து எனக்கு 2 டைம்ஸ் போடுவேன். காலையில் ஒரு வாட்டி போடுவேன், நைட் ஒரு வாட்டி போடுவேன். சம்டைம்ஸ் 3 டைம்ஸ் கூட வரும். அந்தளவுக்கு பாத்திரங்கள் வந்து நம்ம வீட்டில் பசங்க இருக்கிறதுனால அதிகமாக சேர்ந்துகிட்டே இருக்கிறதுனால நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எனக்கு வந்து இந்த டிஷ்வாஷர் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இந்த டிஷ்வாஷர் இருக்கிறதுனால எனக்கு டைம் ரொம்பவே சேவ் ஆகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பாத்திரம் கழுவ ஆரம்பித்தேன்னா எனக்கு 1 ஹவர் 1.5 ஹவர்ஸ்க்கு மேலே பிடிக்கும். என்னால் அடிக்கடி வந்து பாத்திரத்தை க்ளீன் பண்ணிகிட்ருக்க முடியாது. அதனால் கொஞ்சம் சிங்கில் வந்து ஃபில் ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஸோ அப்போ தான் எனக்கே டைம் கிடைக்கும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போலாம் வந்து நமக்கு ஷிங்கில் ஃபில் ஆகுதோ அப்போ நான் டிஷ்வாஷரில் லோட் பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் எனக்கு வந்து டைம் ரொம்பவே சேவ் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.